Hi friends, welcome to Infomaniactamil YouTube channel. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டெக் வீடியோவோட வந்திருக்கோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கணும் ஒரு நீட் இருந்துச்சு. ஸோ கடைசியாக வந்து போட் ரக்பி வந்து யூஸ் பண்ணால் ஒரு 5 to 6 years வந்து நல்லா லாஸ்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் இது வாங்கலான்னு வந்து ரொம்ப நேரம் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா போட் Spinx Pro வந்து இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்டோன் Spinx Pro. இது வந்து ஒரு 20 watt RMS சவுண்ட் ஸ்பீக்கர் இது. ஸோ இந்த எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ட்ராபிக்கல் ப்ளூ கலர் வந்து 2000 rupees போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குவிக் சவுண்ட் செக் வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து ரிவ்யூ வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் இன்ஃபர்மேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விடுங்க. போட் ஸ்டோன் Spinx Pro இது ஒரு 20 watt RMS சவுண்ட் ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் RGB லைட்ஸும் வந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப் டு 8 hours ப்ளேபேக்குன்னு வந்து கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ ரியல் டைமில் எப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நான் வாங்கினேன். இது வந்து ட்ராபிக்கல் ப்ளூ கலர் சொல்லி இந்த மாதிரி 2000 rupees எம்ஆர்பி. பிளாக் கலர் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா 2800 rupees. ஸோ குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் தான் வந்து வரும். ஸோ அதனால் சீல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே பிரிச்சுடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூசர் மேனுவல்ஸ், வாரண்டி கார்டு இதெல்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஸ் கேபிள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு போட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பிராண்டில் வந்து நான் பார்த்துருக்கேன் ஆக்ஸ் கேபிள் வராது. ஸோ இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஸ்டோன் Spinx Pro. ஸோ பார்க்கலாம். ட்ராபிக்கல் ப்ளூ கலர் லுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஹேங் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு க்ரிப்புக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, கயிறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பில்ட் குவாலிட்டி பார்க்குற வரைக்கும் நல்லாயிருக்கு, சூப்பராகவே இருக்குது. ஸோ இதுதான் அந்த RGB லைட்டு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல்ஸில் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆன் கண்ட்ரோல் இது. அதுக்கப்புறம் இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த RGB லைட் ஆன் ஆஃப் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ஏரியாவை அப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் சி சார்ஜிங்கு, அதுக்கப்புறம் வந்து கார்டு மெமரி கார்டு போடுற ஸ்லாட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து USB. ஸோ எல்லா கனெக்டிவிட்டிஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இருக்குது. ஸோ மெயினாக ஆக்ஸ் இருக்குது, 4 விதமான கனெக்டிவிட்டியும் இருக்குது. ஸோ இந்த லேயர் இப்படி மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பட்டன் இருக்குது. ஸோ மேலே இப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபர். ஸோ இந்த இடத்துல சப்வூஃபர் ஏரியா. ஸோ 20 watt ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இது. 2 ஸ்பீக்கர் இருக்கும், அது இல்லாமல் ஒரு சப்வூஃபர் இருக்கும். சப்வூஃபருக்கான பார்ட்டிஷன் வந்து இங்கே இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் உள்ளே வந்து உங்களுக்கு 2 ஸ்பீக்கர்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ 350 போட் 350 ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 400-500 rupees கம்மி. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோ ஸ்பீக்கர் தான், சிங்கிள் ஸ்பீக்கர் தான் இருக்கும். இது வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ். அண்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டானிக்ஸோடைய சவுண்ட் ட்ரம் P தான் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. எல்லாருமே வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. பட் ஒரு சில காரணத்துக்காக நான் வந்து அதை வந்து எடுக்கலை. அதை நான் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் குவிக்காக அன்பாக்சிங் பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணி ஒரு குவிக் சவுண்ட் செக் பார்த்துடலாம் வாங்க. ஸோ பாக்ஸில் கொடுத்துருக்க சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பீக்கர் வந்து IPX4 ரேட்டிங்கோடைய ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் ஸ்பீக்கர். ஸோ இந்த IPX4 ரேட்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மழை தண்ணி, அதுக்கப்புறம் நம்மளுடைய வேர்வை, ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த தண்ணி படுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஸ்பீக்கர். இது வந்து இது வந்து வாட்டர் ப்ரூஃப்ஸ் கிடையாது. ஸோ வந்து வாட்டர் ப்ரூஃப்னா என்னென்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வந்து இந்த ஸ்பீக்கர் தூக்கிட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்து அப்படியே சப்மர்ஜ் பண்ணுறதும், அது தண்ணிக்குள்ளே வந்து சிலர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே அந்த உள்ள நுழைச்சி எடுக்கிறதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா இந்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆகாது. ஏன்னா இது அதற்கான IP4 வந்து IP ரேட்டிங் வந்து தரலை. ஸோ இந்த ரேட்டிங்க்கு வந்து வெறும் வந்து ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா TWSை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ நிறையா ஸ்பீக்கரில் காமனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இல்லை பில்ட் இன் மைக்கு ஹேண்ட்ஸ் ஃப்ரீ காலிங் இருக்குது. இது ஒரு காமனான ஃபீச்சர் தான். ஸோ டைப் சி சார்ஜபிள் போர்ட் கொடுத்துருக்காங்க இதுக்கு.
அண்ட் இதில் கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இருக்குது, யூஎஸ்பி இருக்குது, ப்ளூடூத் 5.0, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெமரி கார்டு போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஃப்எம் ஃபங்க்ஷனாலிட்டியும் வந்து இருக்குது. அண்ட் அது ஒரு போர்ட்டபிள் டிசைன்றாங்க. ஸோ அது ஜென்ரலாகவே இப்போ வரது எல்லாமே போர்ட்டபிள் டிசைன் தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிஜிட்டாக இருக்குது இந்த டிசைனு. அண்ட் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் நார்ம்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜர் அடாப்டர் வந்து எது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா 5 வோல்ட் 2 ஆம்பியர் சார்ஜர் அடாப்டர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ஸ்டாண்டர்ட் கேபிள். ஸோ ஜென்ரலாக வந்து டெக் எந்தூசியாசிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்சஸ், ப்ளூடூத் வாட்சஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது ஜென்ரலாக வந்து நம்மளுடைய ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நார்மல் சார்ஜர் போகிறதுக்கு பெட்டர். அப்படி இல்லைனா உங்களுடைய பிசி லேப்டாப் இருந்துச்சுன்னா அதுலேருந்து கூட நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்களுடைய ஸ்பீக்கரோடைய பேட்டரி கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கரோடைய சவுண்ட் செக் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்ஸ் மூலிமா ஸ்பீக்கர்லேருந்து என்னுடைய லேப்டாப்புக்கு வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சினிமா பாட்டு நம்ம எதுவும் ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா காப்பிரைட் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நோ காப்பிரைட் மியூசிக்கில் ப்ளே பண்ணி பேஸ் எப்படி இருக்குதுன்னு வந்து செக் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் வந்து நான் ஃபுல்லாக வால்யூம் வந்து வச்சுட்டேன். லேப்டாப்பில் வந்து நான் இன்னும் ஃபுல்லாக வைக்கலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ப்ளே பண்ணுறேன். இப்போ லவுடாக தான் இருக்குது. நீங்கள் அந்த பேஸ் ரேடியேட்டரை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பேசிவ் ரேடியேட்டர்ன்றவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் தம்பிங் பேஸ் மாதிரி சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறேன். கிளாரிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேஸ் வந்து அப்படியே காதை கிழிக்குது. சவுண்ட் கிளாரிட்டியும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. மேக்ஸிமம் வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், போட் ஸ்டோன் ஸ்பிங்ஸ் ப்ரோ ப்ளூடூத் ஸ்பீக்கரோடைய அன்பாக்சிங் மற்றும் குவிக் சவுண்ட் செக் வந்து பார்த்தோம். பேஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் இன்ஃபோமேனியாக்டமில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் நான் ஒரு 1 வீக் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ரிவ்யூ வீடியோ வந்து நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸ்டே டியூன். நெக்ஸ்ட் அந்த வீடியோ சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.